සිය අපූර්වී දාක්ෂිය කලාවෙනි ගොඩාක් විශ්වාස කරන්න බැරි දේවල් බලාගන්න හැකියාවක් තියෙනවා. மழை வர முன்னுக்கு மழை வந்துடும் போல. என்ன பாருங்க இவ்வளவு தூரமும் buildings and like that. So yeah, I think අපේ ගිය විනෝද චාරිකාව ගැන වීඩියෝ එක දෙමළනුත් තියෙනවා සිංහලනුත් තියෙනවා. ඔයාලට ඕන භාෂාවකින් ඔයාලට බලාගන්න පුළුවන්. ஹலோ கைஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். நாங்கள் அன்றைக்கி ரிப்போர்ட்டுக்கு வந்து வலிக்கிட்டு கொண்டிருக்கோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தா 4:30. හායි ළමයිනේ, ආයුබෝවන් හැමෝටම. අද අපි අපේ එකවුන්ටන්සි ඩිපාර්ට්මන්ට් යාළුවොත් එක්ක ට්‍රිප් එකක් යන්න තමයි ලෑස්ති වෙන්නේ. සාමාන්‍ය අපි ට්‍රිප් එකක් යනවා නම් ට්‍රිප් එකේ මුලදී බෝරින් වගේ ගිහිල්ලා යන්න තමයි ට්‍රිප් එක ජොලි වෙන්නේ. ඒ හැබැයි මේ ට්‍රිප් එක අපි යාළුවොත් එක්ක සින්දු කියලා නටලා ජොලියෙන් සතුටින් ගියේ. උදේ කේමට පානුයි කිරි පැකටුයි දීලා තිබ්බා. ඔක්කොම ලස්සන ඇරේන්ජ්මන්ට්ස් ටික කරලා තිබ්බා. ආය අපිට ස්වීට්ස් දීලා තිබ්බා. நாங்கள் மார்னிங் சாப்பாட்டுக்காண்டு வந்து இடையில மெல்சிரிபுரம் என்ற இடத்துல வந்து இறங்கியிருக்கோம். அந்த முன்னுக்கு பூக்கண்டெல்லாம் வச்சு நைட்டில் எல்லாம் வேறு லெவலில் இருக்க முடியும். லைட்ஸ் எல்லாம் தொங்க விட்டு உண்மைக்கும் மணியாக இருக்குது பிளேஸ். තැනකින් නවත්වලා තමයි අපි කෑවේ. අපි කෑවට පස්සේ ආය පිටත් වුණා. බස් සීට කතර පස්සේ උදේ දිබ්බ දත්වෙන තිබ්බේ උදෙන්ම හැමෝම නඩල හැවට පස්සේ එනර්ජික අඩුවලා ඊට පස්සේ නැටල ඔක්කම අඩුවල. දැන් අපි බලන්න ඕන තැනට ඇවිල්ලා ඉන්නේ. ඒත් ආපු ගමන්ම ඒක බලන්න බෑ. ඒක බලන්න ඕනේ නම් පොඩි පොඩි කඳු සහ දොළ පාර පහ කරලා තමයි ඇවිදින් යන්න ඕනේ. இங்கேருந்து நடந்து போய் கொண்டு இருக்கோம். போகிறதுக்கு வந்து அதில் ஒரு ஆண்டி சொல்கிற வந்து 2 hours ஆகுமான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே நடந்து போயிட்டு மேலே வரணும் தானே, எல்லாம் சேர்த்து 2 hours கிட்ட ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் வந்து இறங்கிட்டு சீரியாவுக்கு நடந்து போய் கொண்டு இருக்கோம். நாங்கள் நடந்து போகிறோம், ஆனால் சீரியா மலைக்குள்ளே காணவே இல்லை, கண்ணில் அது தென்படவே இல்லை. பார்ப்போம், தேடி போவோம், எவ்வளோ தூரம் போகணும்னு பார்ப்போம். போயிட்டு பார்ப்போம் சீரியா குன்றப்படி இருக்குன்னு. இப்பதான் நாங்க இறங்கி போட்டுது நடந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் மழை வர்ற மாதிரி தெரியல. ஆனா மழை தூத்துல மழை வர முன்னுக்கு மழை வந்துடும் போல. சின்ன மழை தூத்துல அடிச்சு கொண்டு நிக்குது. ஆனா இப்படி வருமோன்னு தெரியா. மழை வர கிளைமேட் தான் ஒன்று இருக்கிற மாதிரி தெரியுது. மழையா தான் இருந்துச்சு. பாப்பா வந்தால் சிக்கல் தான். தாத்தா கூட ஆதித்த வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தாத்தா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தாத்தா ரெடியாக இருக்கார், குடியோடு இருக்கார். மழை வந்தாலும் உண்டு. அதில் ஒரு காவல் குடியில் ஒன்று இருக்குது. அதில் ஏறி ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்கும். சூப்பர் வியூ உண்டு. காய்ஸ் உள்ளுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இவர் வந்து சார் கவினேஷ் தன்னை பற்றி பெருமையாக சொல்லிட்டான்னு சொல்கிறார். இவர் நல்லவர் வல்லவர். ரைஸ் வரையில போர்டில் போட்டு காட்டு யானை நடமாட்டம்லாம் இருக்குன்னு சொல்லி போயிட்டு உசுரோடு வந்துட்டா யானை இறங்கி மல்லாரடி கொடுக்க போகுது போல. දැන් ඔයාලා දන්නවා ඇති අපි බලන්න ඇවිල්ලා තියෙන්නේ සීගිරිය. මේක හදලා තියෙන්නේ කාශ්‍යප රජතුමා. මේක තමයි ලෝකේ 8වෙනි පුදුමය. අද අපි විතරක් නෙවෙයි, තව
දේශීය සහ විදේශීය සංචාරකයොත් ඇවිල්ලා තියෙනවා. සාමාන්‍ය මේක බලන්න ජනතාව ආසාවෙන් එනවා. சீரியா வந்து சின்ன குண்டுன்னு நினைக்கிறேன். இது போட்டுன்னு பார்த்துக்காம அதை ඇත්තටම අමාරු උඩට නගිනව තාම නගිනවා. කොහොමද දන්නේ කාසියප රජතුමා උඩට නැගලා ආවේ? පොඩි ළමයිට උඩට නැගලා බයිනවා. ලස්සන විදේශීය සිකියොත් දැවිජනවා. අපිටද හරි එයාලද හරියට හරි. සිගිරිය නිර්මාණයේ ප්‍රශ්න ගොඩාක් තියෙනවා. ඒවා හොයාගන්න එක ලේසි නෑ. අදිසිය අපූර්වී දාක්ෂිය කලාවෙනි ගොඩාක් විශ්වාස කරන්න බැරි දේවල් බලාගන්න හැකියාවක් තියෙනවා. காய் சீரியா மலைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. முடியல, முகமெல்லாம் வேர்த்துட்டு பாருங்க, தண்ணி ஊற்றுது. இன்னும் அரைவாசி தூரம் முடியல. ஏன் என்ன பாருங்க, இவ்வளவு தூரமும் அடிவாரத்து ஏறி வந்தே முடியல. ஃபுல் டீவும் வேர்த்து போய் நிற்கிது. இதில் வேற கொஞ்சம் சன்கிரீம் வேறு தந்து விட்டாங்க. கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நெட்ஸில் சொல்லி போய் கொண்டிருக்காங்க. இளமையை வர்றது வியூ இருக்குது. வியூ வந்து மணி வியூ, அதெல்லாம் அடிக்கவே முடியாது வியூவை. Okay, hello. How is Sigiriya? It's fantastic. Yeah, I really enjoyed being up there. Where are you from? England. When do you come in Sri Lanka? We came for the cricket, so been here just over a week now. Hello bro, what's your name? Loan. How is Sigiriya experience? For the moment, it's really nice. I like this archaeological thing, like about buildings and things like that. So yeah, I want to, I think, learn more about how like it was before, because I know maybe it was a big ocean like before, and no, this is really impressive. Yeah, I will go to Kandy, and after Elia, and after Weligama. Weligama is a nice place. Yes. This Kandy is Taladam Maliki is special. Yeah, because I love surfing. So maybe I will go there after. Yeah, okay, thank you so much. Thank you. Guys, வந்து மேலே போய் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தோம். ஏன்னா க்ரௌடாக இருந்தது, அதில் இல்லை. 1-2 பேர் தான் வந்து வந்துருக்காங்க. மேலே காற்று வேறு பலம் அடிக்குது. ஃபோனில் வேறு சார்ஜ் வேற முடியுது. ஒரு 5 சார்ஜாக இருக்குது, அதனால் காட்ட முடியாது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் தமுல்லையில் இருக்கிற கோல்டன் டெம்பிள்ஸ்க்காக வந்திருக்கோம். அதாவது எனக்கு பின்னுக்கு காட்டுறவங்களுக்கு இதுதான் வந்து அந்த கோல்டன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்திருக்கேன். வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணணுங்களுக்கு அந்த கோல்டன் டெம்பிள் எப்படி இருக்குண்டு. கோல்டன் டெம்பிளுக்கு வந்து மேலே வந்து ஒரு மலை மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் முக்கியமான இதை வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் படியேறி போக வேண்டியது வரும். அதாவது சிகிரியா கொண்டுக்கு எப்படி ஏறினோமோ அது மாதிரி கொஞ்சம் ட்ரைவ் பண்ணி மேலே ஏறி போய்கொண்டு இருக்கணும். तेरे सपनों में नाराजी, मुझे लगता है कि बातें दिल की होती लफ्जों की धोखेबाजी. तुम साथ हो या न हो क्या फर्क. දැන් අපි සීගිරිය තව රජමහා විහාරයට ගිහිල්ලා ඇවිල්ලා තියෙන්නේ. ඊළඟට තිබ්බේ
හොඳම හොඳ DJ පාටි එකක්. ඒකෙදී අපි හොඳට නටලා යාළුවොත් එක්ක සින්දු කියලා හොඳම හොඳ ආතල් එකක් තමයි ගත්තේ. මේ DJ එක පොඩි කඩයකට ඉස්සරහ තමයි තිබ්බේ. ඉතින් මුළු DJ සෙට් එකම බස් එකේදීම තිබ්බා. ඉතින් අපි නැටුවේ පැය 4කට වැඩිපුර කාලයකට. ඉතින් හුඟක් අපි ආතල් අරගෙන අන්තිමට නටපු වගේ. අපේ channel එක subscribe කරන්න නැතුව බලන්න කට්ටිය අනිවාර්යෙන් subscribe කරන්න. තව like share කරලා අපේ වීඩියෝ එක බලන්න.